Hi, hello friends. Welcome to my channel. It's me AravindhKumar. Okay friends, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ சைனா வந்து ஒரு புது வைரஸ் வந்து இப்போ மறுபடியும் ஒரு லான்ச் பண்ணியிருக்கிற மாதிரி பண்ணியிருக்கானுங்க. எனக்கு என்ன தான் பண்ணுறானுன்னு தெரில, ஏதோ படலை ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஏதோ வைரஸாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அந்த டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆப் இருக்குது. அது வந்து 2 நாளைக்கு தான் ஒர்க் ஆகும். அந்த ஆப்போட வீடியோ வந்து இந்த ஆப்போட லிங்க் வந்து வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. 2 ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டு நீங்கள் வந்து வித்ரா எடுத்துக்கலாம். மினிமம் வித்ரா 50 rupees. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட ஒரு பெல்லுக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி செட் பண்ணிக்கோங்க. தென் எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன ஜாயின் பண்ணினா கீழே கொடுத்துருக்கேன், வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் இன்ஸ்டாகிராம் ஐடினா நீங்கள் ஃபாலோ பண்ணினா அதுவும் நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலு சார்பாக நான் வந்து ஒரு கிவ்அவே லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா வந்து நான் 1 இயராக ட்ரை பண்ணி ஒரு 100 சப்ஸ்கிரைபர் தான் ரீச் பண்ணாங்க. அதனால் இப்போ வந்து என்னை சப்போர்ட் கொஞ்சம் பண்ணுறீங்க. அதனால் வந்து கொஞ்சம் கிவ்அவே லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால் நாளைக்கு வந்து அதோட வீடியோ என்னென்னு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வரும். அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே மஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக்னா, இப்போ வந்து ஒரு வைரஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஏதோ தீபாவளியிலாம் படத்தை லான்ச் பண்ணுவானுங்களா, அந்த மாதிரி ஏதோ லான்ச் பண்ணிட்டு இருக்கிறானுங்க சீனாக்காரங்க. இப்போ தான் கொரோனா வைரஸ் நாடு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாகவே பரவி ரொம்ப இதாகிட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்த வைரஸ் நம்மளுக்கு விட்டுருக்கானுங்க. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா H1N03 அப்படின்னு சொல்லி ஒரு பறவை வைரஸ் ஒன்று விட்டுருக்கானுங்க. அது வந்து சீனாவில் தான் அதுவும் வந்திருக்கு. அது என்ன இடம்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பறவை காய்ச்சல் வந்து அந்த வைரஸ் வந்து பறவைகளுக்கு மட்டும்தான் பரவும். ஆனால் இப்போ வந்து மனிதர்களுக்கும் பரவுகிறதுனால இது யாரும் பயப்படாதீங்க, இப்போயே கூட நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். ஆனால் வந்து நாங்கள் ஒரு டெஸ்ட் இதெல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது, அதனால தான் நாங்கள் பண்ணல, அதெல்லாம் எதுவும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொரோனாவுக்கு இப்படி தான் ஃபஸ்ட் டைம் சொன்னாங்க. இது வந்து அந்த ஒரு சந்தையிலேருந்து வந்தது, பறவைகள்லேருந்து வந்தது, யாரும் பயப்படாதீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க, உலகம் ஃபுல்லாக பரப்பி விட்டு அவங்க வந்து எதுவுமே நான் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி அமைதியாக, அது 95வது இடத்துல கொரோனா பாதிப்புலேயே உலகம் ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா 95வது இடத்துல இருக்குது. அதுதான் பரப்பி விட்டாங்க சைனா. ஃபஸ்ட்டு லீடிங்கில் இருக்க வேண்டியதே அவங்க தான். ஆனால் பார்த்திங்கன்னா 95 உலகம் ஃபுல்லாக கொரோனா வைரஸால் பாதிச்சுட்டு இருக்கிறத இன்னொன்று வேறு உருவாக்கியிருக்காங்க. அதுதான் H1N03 அப்படின்னு சொல்லி ஒரு பறவை வைரஸு. ஆனால் வந்து இப்போ சீனா என்ன பிளான் பண்ணுறாங்கன்னே தெரியல. இப்போ வந்து வேர்ல்டு வார் 3 கோசம் தான் இந்த கொரோனா வைரஸு 2015 நம்ம வந்து கொரோனா வைரஸ் வந்து ஒரு வைரஸை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு வார் 3 கோசரம் ஒரு டிஃப்ரென்ஸாக பண்ணணும் கோசரம் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா இந்த வைரஸ் இது வேறு பயப்பட வேணாம் அப்படிங்கிறாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. சைனா வந்து உலகம் ஃபுல்லாகவே நம்ம கண்ட்ரோலில் வரணும் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல. நம்ம போன வீடியோவிலே பார்த்துருப்போம். போன வீடியோக்கு அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுட்டெலாம் எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு அதுலேயே நாம் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னா எப்படி உங்களுக்குலாம் வைரஸ்லாம் வந்திருக்குன்னு எல்லாமே பச்சையாக தான் எடுத்து சாப்பிடுவாங்க. நம்ம இதில் நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் அப்படி தான் சாப்பிடுவோம். ஆனால் அவங்க அப்படியே உயிரோடு இருக்கிறதையே அப்படியே எடுத்து சாப்பிட்றனால தான் அவங்களுக்கு இந்த வைரஸில் எல்லா வைரஸுமே அவங்களுக்கு டக்குன்னு எஃபெக்ட் ஆகுது. நம்ம வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு நல்லா சுத்தமாக தான் சாப்பிட்றதுனால நம்மளுக்கும் வருது. ஆனால் ரொம்ப பாதிக்கிறது இல்லை. இப்போ வந்து சைனாவில் வந்து இந்த கொரோனா வைரஸ் வந்து ஒரு லேப்லேருந்து தான் பரவிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னன்னே தெரியல. இது வந்து என்ன வைரஸு, இதனால தான் எஃபெக்ட் ஆகுதுன்னு கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து இவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து கொரோனா வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸுக்கு ரிப்போர்ட் படி பார்த்திங்கன்னா 1,27,510 பேர் கொரோனாவில் பாதிச்சிருக்காங்க. டெத்து வந்து 2,795 பேர் கிட்ட நம்மளுக்கு வந்து டெத் ஆகிருக்காங்க. 4,000லேருந்து 2,000 வந்திருக்கு. இது பரவாயில்ல தான். ஆனால் இது வந்து அலை 2ல் அலை 3ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டுக்கு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிது. ஆனால் குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக பாதிக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இப்போ அலை 3 வராமல் இருந்தால் நம்மளுக்கு சேஃபு. அலை 3 வந்தால்
நம்ம சேஃபாக இருக்கணும். இப்போலேருந்து இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு ப்ளேஸ்லேயே இருக்குது. நம்ம இந்தியாவில் ரிப்போர்ட் பண்ணுற இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டாக இருக்குது. மகாராஷ்டிராவில் இருந்தது, இப்போ தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டாக இருக்குது. அதனால் யாரும் வெளியில் போகாமல் இருந்தீங்கன்னாவே நம்ம சேஃபாக பண்ணிடலாம். இவங்க என்ன வைரஸ் ஏதோ புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து மஸ்ட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தென் எங்கள் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடுக்குற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தென் நாளைக்கு ஒரு வீடியோ, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட பார்க்கலாம். ஏர்னிங் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளையிலேருந்து ஒரு கிவ்அவே லான்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுவும் நம்ம பார்க்கலாம். அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் டெலகிராம் லிங்க்கும் இருக்குது, அதையும் நான் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் நியூ அப்டேட்லாம் போடுறோம். அதுலேயும் நாங்கள் கிவ்அவேலாம் கொடுப்போம். அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் உங்களால் கிவ்அவேல வின் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், இட்ஸ் மீ அரவிந்த்குமார்.